Hello friends, welcome to Shanu's Rasoi. இன்னைக்கு நம்ம மட்டன் பிரெயின் ரோஸ்ட் எப்படி பண்றதுன்னு வாங்க பார்க்கலாம். பிரெயின் வந்து நான் கொஞ்சம் மஞ்சள் பவுடர் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துர்க்கேன். இப்போ இது கூட வந்து 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சோண்டு மஞ்சள் பவுடர், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பவுடர், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்டவ்வில் வந்து பேன் வச்சுருக்கேன். பேன் ஹீட் ஆனோடனே ஆயில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிற இந்த பிரெயின் வந்து இதில் சேர்த்து குக் பண்ணிடலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆகணும். இது ரொம்ப சிம்பிள், ஈஸியாக குக் பண்ணிடலாம். இது நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு, எண்ணெய் நல்லா பிரியுது பாருங்கள். ரொம்ப பிரேக் பண்ணிடாமல் ஜஸ்ட்டு திருப்பி திருப்பி மட்டும் வச்சுக்கலாம், அப்போ நல்லா ரோஸ்ட் ஆகும். இப்போ நம்ம குக் பண்ணது பிரெயின் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம்.